இந்த வீடியோல ரெட்மி நோட் 9 போன்ல ஸ்பீக்கர்ல வந்து பாத்தீங்கன்னா ஓவரா டஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆயிடுச்சு. சோ அதை கிளீன் பண்ணி தான் வந்து பாத்தீங்கன்னா போட போறோம். சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சிம்ம வந்து எஜெக்ட் பண்ணிடுங்க. சோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பேனல் வந்து பொறுமையா வந்து பாத்தீங்கன்னா பிரிச்சிருங்க. சோ இதுல கீழே வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து லவுட் ஸ்பீக்கர் வந்து கொடுத்துருப்பாங்க. சோ இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பேனலை கழட்டும் போது ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். சோ ரொம்ப பொறுமையா பார்த்து கழட்டணும். டக்குன்னு அந்த பேனல பிச்சிட்டீங்க அப்படின்னா, இப்ப நான் காமிக்கிறேன் பாருங்க தெரியும். சோ அந்த ஸ்ட்ரிப் கட் ஆயிடுச்சு அப்படின்னா ஃபிங்கர் பிரிண்ட் வந்து பாத்தீங்கன்னா போச்சு, அவ்வளவுதான். சோ ரொம்ப கேர்ஃபுல்லா பொறுமையா வந்து பாத்தீங்கன்னா கழட்டுங்க. இப்ப அதுல இருக்க ஸ்க்ரூ எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா கழட்டிடலாம். இப்ப பாத்தீங்க அப்படின்னா தெரிஞ்சிருக்கும், கீழே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு லவுட் ஸ்பீக்கர் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரூ டிரைவர் எடுத்து ஜஸ்ட் அதை லைட்டா ஓபன் பண்ணாலே போதும். சோ உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த பேனல் தனியா வந்துடும். ஸோ இதுல மெயின் ப்ராப்ளம் நான் என்ன ஃபேஸ் பண்ணேன்னா, ப்ராப்ளம் கிடையாது. அதாவது போன் வாங்கி ஒரு 3 வருஷம் ஆச்சு. பட் அது ஸ்பீக்கர் வந்து ஒரு 50% தான் வந்து சவுண்ட் கேட்டுச்சு. சரி புதுசா தான் ஸ்பீக்கரை மாத்தலாம் அப்படின்ட்டு தான் வந்து பாத்தீங்கன்னா ஐடியால நான் மொபைல கழட்டினேன். அதுக்கப்புறம் தான் தெரியுது ஜஸ்ட் அந்த டஸ்ட் ஓவரா ஏறி போயிருக்கு. ஸோ அதனாலதான் எனக்கு பாதி சவுண்ட் வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சிருச்சு. ஸோ இப்ப லைட்டா வந்து பாத்தீங்கன்னா ஓபன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லா பொறுமையா வந்து பாத்தீங்கன்னா பண்ணுங்க. சோ இப்ப வந்து எடுத்தாச்சு. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா டஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஸ்பீக்கர்ல ஓவரா வந்து பாத்தீங்கன்னா ஏறிச்சு. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா சவுண்ட் நானும் போய் செட்டிங் எல்லாம் ஏதோ பண்ணேன். கடைசியில வந்து ஹார்ட்வேர் தான் ப்ராப்ளம் வந்து கன்ஃபார்ம் பண்ணேன். சோ அதே போல வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா பண்ணேன். அதே போல கரெக்டா வந்து ஒர்க் ஆச்சு. ஜஸ்ட் நீங்க எதுவுமே பண்ணோம்னா கழட்டிட்டு அந்த இப்ப பாத்தீங்க அப்படின்னா ஒரு பிளாஸ்டிக் லெதர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நம்ம கழட்டிட்டு நல்லா வந்து பாத்தீங்கன்னா அதாவது நல்லா வந்து கிளீன் பண்ணணும். ஸோ ப்ராப்பரா வந்து கிளீன் பண்ணி போட்டோம் அப்படின்னா ஸோ இது பிச்சிருங்க. பிச்சுட்டு கரெக்டா கிளீன் பண்ணுங்க. ஸோ எல்லாத்துக்கும் காரணம் இந்த ஸ்ட்ரிப்பு ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா கிளீன் பண்ணி வச்சிருக்கு. இப்ப அது கிளீன் பண்ணாதான் வந்து பாத்தீங்கன்னா மொத்த ப்ராப்ளமே. ஸோ ஒரு 200 ரூபாய்க்கு மேல வந்து பாத்தீங்கன்னா ஸ்பீக்கர் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதை வந்து பாத்தீங்கன்னா மாத்தலாம்னு நினைச்சேன். பட் இதை கிளீன் பண்ணிட்டோன்னே குவாலிட்டி, அதாவது ஒரிஜினல் ஸ்பீக்கர் சூப்பரா வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. சோ இந்த வீடியோ மூலமா நீங்க ஒரு விஷயத்தை தெரிஞ்சுன்னு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.